ஒத்து சென்னைக்காரன் வரான், ஒத்து வழிய விடு, அச்சு வாயெல்லாம் உடச்சிருவேன். ஏய், திருநெல்வேலிக்காரன் வந்திருக்கேன், ஓரம் நெல்லு, ரெண்டா பொழந்துருவேன் உன்னை. போடல அவனை தூத்துக்குடியில வழிய விடுங்கள. ஏனுங்க கோயம்புத்தூர்கார வந்துக்கிற, கொஞ்சம் வழி விடுங்க. எங்கடா போற? அட இல்லைங்க, அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி சென்னையில எல்லாம் வெள்ளம் வந்து மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்க. ஆமா, அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கணுங்க. அதுக்குதான் போயிட்டு இருக்கிறேங்க, கொஞ்சம் வழி விடுங்க.